Hi friends, welcome to JJ Sisters. இன்னைக்கு நாங்க செய்ய போறது வந்து முட்டை பரோட்டாவும் ஒயிட் பெப்பர் சிக்கன் செய்யலாம்னு இருக்கேன். இன்னைக்கு நைட் டின்னருக்கு அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு மாவு ஃபர்ஸ்ட் ரெடி பண்றேன். நான் மாவு வந்து 2 கப் மைதா எடுத்துருக்கேன். அது ஒரு பவுல்ல போட்டுப்போம். மாவு எடுத்தாச்சு. உப்பு வந்து தேவையான அளவு. நான் இந்த மாவுக்கு 2 கப்புக்கு வந்து இந்த ஸ்பூன் வந்து 5 ml இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூன் கிடைக்கும் உங்களுக்கு மார்க்கெட்ல. இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு கட்டி எடுத்திங்கன்னா ஒரு ஸ்பூன் உப்பு போதுமான அளவு உப்பு. இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவுலேயே மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுவோம். அப்புறம் கரெக்டாக வரும். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். மாவில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் மாவு நல்லா சாஃப்டாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம். போதும். இதே மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு மிக்ஸு. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம மாவு சீரீஸ் மாதிரி தான் ரொம்ப ஸ்பெஷலாக கிடையாது. நம்ம முட்டை பரோட்டா மாவு உப்பு எண்ணெய் போட்டுக்கலாம். தண்ணி வந்து தேவையான அளவு. இந்த மாவு வந்து சப்பாத்தி மாவு உங்களுக்கு தெரியல, நம்ம கோதுமை மாவு பிசைவோம்ல, அதே மாதிரி தான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அது பார்த்து மாவு இந்த அளவுக்கு வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வந்துருச்சு மாவு. இதுக்கு மேலே சும்மா லைட்டாக ஒரு கொஞ்சோண்டு எண்ணெய் அப்படியே மெதுவாக லைட்டாக ஊற்றி நம்ம அப்படியே ஒரு ½ hour ஊற விட்டுருலாம். ஊற விட்டோம்னா அதை வந்து நல்லா சாஃப்டாகிடும் மாவு. ½ hour ஊறட்டும். மாவு ரெடி பண்ணிட்டோம். அதே டைம்ல வந்து நம்ம சிக்கனை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஏன்னா சிக்கனும் மேக்னேட் ஆகி ½ hour இருக்கு. அதில் சிக்கன் நான் கழுவி ரெடியாக வச்சிருக்கேன். அதுக்கு என்ன இன்க்ரீடியன்ட் கொடுக்குறேன் அப்படின்னா தயிர் போட்டுக்கலாம். தயிர் வந்து இது 5 ஸ்பூன் தயிர் அதை போட்டுக்கலாம். 1/2 கிலோ சிக்கனுக்கு. ஓகேவா? அதே மாதிரி பெப்பர் பவுடர் 3 ஸ்பூன் எடுத்துருக்கேன் சின்ன ஸ்பூனில். இன்னும் 1/2 கிலோ சிக்கனுக்கு இந்த இன்க்ரீடியன்ஸ் ஓகேவா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். ½ hour ஊறணும். மேக்னேட் ஆகட்டும். ஓகே, நம்ம அது கூட சேர்த்து கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஊறும். கொஞ்சம் 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிடலாம். இது வந்து ½ hour ஊறட்டும். ½ hour கழிச்சு நம்ம ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுக்கு சிக்கன் செய்கிறதுக்கு எல்லா ஐட்டமும் எடுத்து வச்சுருக்கோம். ஒயிட் பெப்பர் சிக்கன் செய்கிறதுக்கு சொன்ன மாதிரி இது 3 வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், கிராம்பு, மிளகு 20 எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 2 ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் முந்திரியும் பாதாமும் எடுத்து வச்சுருக்கேன். கஸ்தூரி மேத்தி எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ சிக்கனுக்கு இதெல்லாம் 7 பச்சை மிளகாய், மிளகு வந்து 2 ஸ்பூன், பட்டரை ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஆயிலும் தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ½ hour முன்னாடி ரெடி பண்ணி வச்ச சிக்கனு. இப்போ நம்ம சமைக்கலாம். வாங்க போகலாம். பேன் ஹீட் ஆகட்டும். முந்திரி பாதாமே அரைச்சிடலாம். அடுத்து பேன் ஹீட்டாக வைக்கலாம். அரைச்சி பேஸ்ட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த பாருங்க, நல்லா ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் குறைன்னு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பேன் ஹீட் ஆகிடுச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருக்கிறது பிரிஞ்சி இலை, ஸ்டாரு, கிராம்பு எல்லாமே போட்டுக்கலாம். மிளகு எல்லாமே போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு 2 செகண்ட்ஸு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஆனியன் போட்டுங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிச்சிச்சு. எண்ணெய் தெரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அடுத்த ஐட்டம் ஆட் பண்ண போகிறோம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். 7 பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை போட்டுருந்தோம். சரிங்களா?
மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். ஹாஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இது போட்டுக்கலாம் சிக்கனை. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த சின்ன ஸ்பூன் வந்து 2 உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி அந்த உப்பு ஆட் பண்ணியிருக்கோம் சிக்கனில் உங்களுக்கு கொஞ்சமே. அதனால இந்த சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் போடுவோம். இப்போ நம்ம சால்ட் போட்டாச்சு. கிரேவி வந்து நல்லா குக் ஆகட்டும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கரெக்டாக குக் ஆகட்டும். பார்க்கலாம் 10 நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா குக் ஆகிடுச்சு சிக்கன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முந்திரி பாதாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம ஊற்றிடலாம். ஓகே, நம்ம இப்போ இந்த பேஸ்ட் வந்து போட்டு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் அடுத்த ஐட்டம்லாம் போட்டு இதில் போட்டு இறக்கலாம். நம்ம சிக்கன் நல்லா குக் ஆகிட்டுருக்கு. 2 மினிட்ஸ் தான் ஆச்சு சிக்கன் குக் ஆகிறதுக்கு. நான் 5 நிமிஷம் சொல்லியிருந்தேன். சரி ஓப்பன் பண்ணி பார்த்தேன் எப்படி குக் ஆகிருக்குன்னு பார்க்கலான்ட்டு. இப்போ இது குக் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் பெப்பர் சொன்னால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். தேவைன்னா அப்புறமா லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிட்டோம். அது கூடவே சேர்த்து 2 ஸ்பூன் பட்டரும் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். வந்து நம்ம முட்டை பரோட்டா சொல்லலாம், அதை ரெடி பண்ணிடலாம். இது நம்ம திரட்டி எடுத்துடலாம். ஸ்கொயராக வேணால் ஸ்கொயராக பண்ணிக்கலாம், ரவுண்டாக வேணால் ரவுண்டாக பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஸ்கொயராக பண்ணுறது தான் நல்லாயிருக்கும். அப்படியே திருப்பிக்கலாம். நம்ம வாட்டிட்டு உங்களுக்கு எப்படி திருப்ப முடியுமோ அப்படி திருப்பிக்கோங்க. எனக்கு இப்படிலாம் வாட்டம் பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சுட்டு பேன் வச்சுட்டேன். பேன் ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் சப்பாத்தி நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒட்டியாக வச்சுக்கலாம். இந்த கத்தை கொஞ்சம் ஒட்டியாக இருக்குது. ஆனால் வச்சுக்கிட்டு தான் அது சரியில்லைங்க. ஓகே, அப்படியே இப்படி ஒரு ஃபோல்டு, இப்படி ஒரு ஃபோல்டு, இப்படி ஒரு ஃபோல்டு, இப்படி ஒரு ஃபோல்டு. நம்ம பரோட்டா ரெடி. வாவ், சூப்பர்ல. நம்ம அப்படியே எடுத்து நம்ம வந்து அதில் போட்டுடலாம். இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் நம்ம பரோட்டா ரெடி ஆகிடும். ஆயில் கூல் பண்ணிக்கலாம். ஒரு சைடு குக் ஆகிடுச்சு. அப்படியே நம்ம திருப்பி போடணும். இப்போ கவனமாக திருப்பி போடணும். ஓகே, இப்போ நம்ம பரோட்டா வந்து நல்லா சூப்பராக செம்மையாக குக் ஆகிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து பிளேட்டு மாற்றிடலாம். ரெடி ஆகிடுச்சு பரோட்டா. சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு எப்படிக்குன்னு தெரியல, ஆனால் இதில் ரொம்ப நல்லா வந்துருக்கு சிக்கனு. இப்போ நம்ம வந்து இந்த கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். இது கஸ்தூரி மேத்தி ஒன்றும் இல்லை, வெந்தயக்கீரையை காய வச்ச சும்மா கொஞ்சோண்டு தான். அதை போட்டு இறக்கிடலாம். நம்மளோட ஒயிட் பெப்பர் சிக்கன் ரெடி. கொஞ்சம் சாப்பிடலாம். ஓகே, இப்போ ஒயிட் பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி. பரோட்டா ரெடி. இப்போ நம்ம சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனில் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பாய்.